ஜெயிக்கிறோமா தோக்குறோமாங்கிறது முக்கியம் இல்லை நண்பா, கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணமாங்கிறது தான் முக்கியம். ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் டு சதீஷ் டெக். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோ ரிங்டோன் எப்படி செட் பண்ணால் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை கைஸ், வீடியோ ரிங்டோன் தனியாகவும் செட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கான்டெக்ட்டுக்கும் தனித்தனியாகவும் செட் பண்ணிக்கலாம். அதை பற்றி ஃபீல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து டில் த எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் தெரியும், சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அப்படியே வந்து மேலே பார்த்தீங்கன்னா லைக் பட்டன் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், இல்லைனா ஒரு டிஸ்லைக் கொடுங்க. பிடிக்கலன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு என்ன தோணுச்சோ அந்த கமெண்ட்டில் பண்ணிக்கோங்க. வாங்க காய்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இது ரிங்டோன் செட் பண்ணுறதுக்கு நம்ம ப்ளே ஸ்டோர்லேருந்து ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண வேண்டியிருக்கும். நான் ப்ளே ஸ்டோர் கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த ஆப்பை தான் இன்ஸ்டால் பண்ணணும். வீடியோ காலர் ஐடி, வீடியோ ரிங்டோன், ஸ்வாம் பேக் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆப் வந்து நீங்கள் எல்லோரும் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணால் மட்டும் தான் நம்ம இந்த ரிங்டோன் செட் பண்ண முடியும். இந்த லிங்க் வேணா பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் டெலகிராம் சேனல் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணுறதுனால நீங்கள் அட்மின் லிங்க் கேட்டால் லிங்க் வந்து பேஸ்ட் பண்ணி விடுவாங்க. எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க, பார்க்குற எல்லாருமே. எதுக்காக ஜாயின் பண்ணி சொல்கிறேன்னா, நம்ம ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் வந்து உங்களுக்கு குயிக்காக வந்து நோட்டிஃபிகேஷன் வேணாலும் மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து இன்டர்ஃபேஸ் கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டேன். இன்டர்ஃபேஸ் கிளிக் பண்ணி உள்ள வந்தாலும் இப்படி தான் இருக்கும். கெட் ஸ்டார்ட்டர் கொடுக்கணும். கொடுத்து உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும், அதுக்கு முன்னாடி பெர்மிஷன் கேட்கும், அதெல்லாம் அலோவ் கொடுத்துவாங்க. மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணி முடிச்ச அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா உங்கள் இமெயில் அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ண சொல்லும். இமெயில் அக்கௌண்ட் ஏதாவது ஒரு இமெயில் அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுற இமெயில் அக்கௌண்ட் வந்து கொடுக்காதீங்க. சும்மா டூப்ளிகேட் ஒரு இமெயில் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்களா, அதே கொடுத்து யூஸ் பண்ணுங்கள். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை ஆட் ஃபோட்டோ ஆர் வீடியோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து கிளிக் பண்ணணும். நான் வந்து சும்மா வந்து எஸ்ங்கிற ப்ரொஃபைல் ஃபோட்டோ சும்மா கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோ ஏதாட்டு நல்ல ஃபோட்டோ வேணால் பார்த்து வச்சுக்கோங்க. நான் உங்கள் வீடியோக்காக சும்மா எஸ்னே வச்சு சேவ்னு கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கான்டெக்ட்ஸ் எல்லாமே இதில் காட்ட ஆரம்பிச்சிடும். அதில் ஸ்கிப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஸ்கிப் பண்ணி வச்சுக்கோங்க. இம்போர்ட் கொடுத்தீங்கன்னா மொத்த எல்லா கான்டெக்ட்ஸும் வந்துடும். ஸ்கிப்பே கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிங்டோன் செட்னு அதிலே ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு கிடைக்கும். செட் ஏ ரிங்டோன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே நீங்கள் ஆல்ரெடி வந்து ரிங்டோனுக்கு ஏதாவது மியூசிக் வந்து அந்த மியூசிக் வந்து இதில் ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த மியூசிக் வந்து ப்ளே ஆகிட்டா வேறு ஆடியோ பண்ணால் எடிட் ஆடியோ கொடுத்து அந்த ரிங்டோன் மியூசிக்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைனா கீழே எடிட் வீடியோன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் 5-6 வீடியோ சாம்பிளுக்கு கொடுத்துருப்பாங்க. பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பாலிவுட் கிட்ஸு, காமெடின்னு. அதெல்லாம் வந்து அங்கேயே கொடுத்துருக்க வீடியோ. நம்ம ஏதாவது சேவ் பண்ண வீடியோ வந்து ரிங்டோனை செட் பண்ணால் அந்த ஃபோல்டருக்குள்ளே போயிட்டு அந்த வீடியோ வந்து கரெக்டாக வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி செட் பண்ணி காட்டுறேன். நான் வந்து இப்போ வந்து ஒரு சூர்யா வீடியோவை எடுத்துக்கிறேன். நான் ஒரு வீடியோ கிளிக் பண்ணிக்கிட்டேன். இப்போ கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் உங்களுக்கு காட்டும். இதில் ட்ரிம் அண்ட் சேவ்னு காட்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ட்ரிம் பண்ணிவிட்டு, நான் சின்ன வீடியோ சூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் நான் கரெக்டாக செட் ஆகிட்டு. பெரிய வீடியோ நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ட்ரிம் அண்ட் சேவ்ங்கிற மாதிரி கேட்கும். ட்ரிம் அண்ட் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் சேவ் பண்ணிட்டோம். நான் இப்போ வந்து என் ஃப்ரெண்டு சைட்லேருந்து எனக்கு கால் பண்ண சொல்கிறேன். கால் பண்ணோன்னே உங்களுக்கு எப்படி கால் வருதுன்னு உங்களுக்கு நான் லைவ் வந்து காட்டுறேன். 1 மினிட் வெயிட் பண்ணுங்கள். இப்போ என் ஃப்ரெண்டு வந்து கால் பண்ண சொல்லிட்டேன். கால் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். நம்ம செட் பண்ண வீடியோ வந்து வந்துடும். நான் சவுண்டை ஃபுல்லாக குறைச்சி வச்சிருக்கனால உங்களுக்கு சவுண்டு கேட்காது. சவுண்டோட தான் வரும். இந்த மாதிரி வீடியோ வந்து பக்காவாக பார்க்க மட்டும் செம்ம லுக்காக இருக்குது. நம்ம இப்போ ஃபஸ்ட் வந்து பார்த்தது வந்து என்னென்னா, இது வந்து எல்லோரும் யார் கால் பண்ணாலுமே இந்த வீடியோ தான் வரும். இப்போ தனித்தனி கான்டெக்ட்டுக்கு ஒவ்வொரு வீடியோ செட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் கான்டெக்ட் பேர்லாம் வந்திருக்கும். நீங்கள் அதிலே பார்த்தீங்கன்னா ரேண்டமாக வந்து அங்கே வீடியோ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோ அப்படியே வச்சுக்கினா கூட வச்சுக்கலாம். இல்லைனா எனக்கு மாற்றணும், அந்த வீடியோ இருக்கக்கூடாது, நான் வேறு ஏதாவது வீடியோ வந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்படி கீழே பார்த்தீங்கன்னா அபினேஸ் காலேஜ் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது பக்கத்துலேயே ஒரு கேமரா ஐக்கான் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து எடிட்டிங் கேட்கும். அந்த எடிட்டிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு கான்டெக்ட்டுக்கும் என்னென்ன வீடியோ செட் பண்ணணுமோ செட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஃப்ரெண்ட்ஷிப் சாங் செட் பண்ணிக்கலாம். டேடு மாம்லாம் கூப்பிட்றாங்கன்னா டேடு ரிலேட்டட் டேட் சாங்கு, மாமுக்கு ரிலேட்டட் மாம் சாங்கு. இந்த மாதிரி நீங்கள் சாங் செட் பண்ணுறதுனால என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்டு கையில் வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து கொடுத்துட்டு போயிருக்கீங்க. அப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்டு இல்லை உங்கள் டேட்டுன்னு கால் வருதுன்னா, இந்த மாதிரி வீடியோ கால் அட்டகாசம் வைக்க முடியல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஃப்ரெண்ட் எப்படி மச்சான் அப்படி வச்சேன், சூப்பராக இருக்குது மச்சான் எனக்கு சொல்லி தான் அப்படி கேட்பாங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் ஒரு வீடியோ நோட்டிஃபை ஆகும். See you next video. Bye guys.